பஜகோவிந்தம் பகுதி 4 விளக்க உரை. உலகத்தில் எந்த உறவும் சாஸ்வதம் இல்லை என்ற தத்துவத்தை உணர்த்துகிறார் கோவிந்தன். நம்மை போற்றும் உறவுகள் எப்பொழுது வேண்டுமானாலும் தூற்றக்கூடும். அதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். சரி, அப்ப நாமும் மற்றவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடுமா என்றால், நம்மை சுற்றி வண்ணமயமான மாய ஒளிகள் உள்ளது. அதில் கோவிந்தனை கண்டோம் எனில் நாம் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டோம். ஆனால் கலிகாலம் அல்லவா, துரோகம் செய்தோம் என்ற பழி வரும். ஆனால் அது வெகு சீக்கிரத்தில் மறைந்து போகும். நாம் யார் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அந்த சமயத்தில் கோவிந்தனை பற்றினால் நமக்கு பொறுமையும் கஷ்டத்தை ஏற்கும் மனப்பக்குவத்தையும் கோவிந்தன் தருவார்.